இந்த காலத்தில் வந்து அதிகமாக குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிறனால துளசியிலேருந்து சாறு எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். பனி டைமில் தான் வந்து சளியும் பிடிக்கும், துளசியும் நல்லா கிடைக்கும். ஸோ துளசிலேயே நிறைய வகை இருக்குது. இது கருந்துளசி. அது இந்த மாதிரி இலைகளை மட்டும் நீக்கி கழுவிட்டு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு ஒரு உரலில் போட்டு இடித்து அதனுடைய சாறை எடுத்து கஷாயமாக கொடுக்கணும். 1 வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு 1 சங்கு கொடுத்தா போதும். 1 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஒரு 1/4 டம்ளர் கொடுத்தா குணமாயிரும், சளியெல்லாம் வெளியேறிடும். அந்த காலத்துலலாம் இதை வந்து நைட்டு ஃபுல்லாக சாறை வந்து துளசியை வந்து ஒரு நல்ல தண்ணியில் ஊற வச்சு அதிலேருந்து சாறு எடுத்து காலையில் குடிப்பாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது இப்படி தான் சாறு எடுக்கணும். குழந்தைங்களுக்கு ஸ்பூன்னா 2 ஸ்பூன் கொடுத்தா போதும்.